ஜன்மா இந்த ஆரஞ்சு சாப்பிடு. எவடியாவா ஆரஞ்சு பழம் குளிர் காலத்தில் கொடுக்குறது குழந்தைக்கு? ஐயோ பேபிம்மா இங்க பாருங்க. வின்டர் சீசனில் கிட்ஸுக்கு கோல்ட் காஃப் ஃபீவர் எல்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக வருதா? இதுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு பவர்ஃபுல் குரூப் ஆஃப் ஃப்ரூட்ஸ் இருக்குது. அதுதான் சிட்ரஸ் ஃபேமிலி. இந்த ஃபேமிலியில் இருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே கன்சியூம் பண்ணும்போது நேச்சுரலாகவே கிட்ஸுக்கு இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகும். அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக ஆரஞ்சு பழம் இருக்குல்ல, அது கிட்ஸுக்கு ரொம்ப நல்லது. ஹலோ பேரண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்டெப் அப் வித் ஸ்டெஃபி. ஆரஞ்சு பழத்தை வின்டர் சீசனில் கிட்ஸுக்கு கொடுக்க வேண்டாம்னு சொல்லி நம்ம நிறைய பேர் பேசி கேட்டிருப்போம். பட் ஃபேக்ட் அது கிடையாது. ஆரஞ்சு பழத்தை ரெகுலராக நீங்கள் வின்டர் சீசனில் கூட கிட்ஸுக்கு கொடுக்கும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுடைய இம்யூனிட்டி லெவல் ரொம்பவே அதிகமாக இருக்கும். செகண்ட்லி, அவங்களுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் வந்ததுன்னா அந்த இன்ஃபெக்ஷனோட டியூரேஷன் ரொம்ப கம்மியாகும். பாடிக்கு நேச்சுரலாகவே டிஃபென்சிவ் மெக்கானிசமை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குற ஒரு ஃப்ரூட் தான் ஆரஞ்சு. ஸோ அதனால கண்டிப்பாக ஆரஞ்சு பழத்தை உங்கள் கிட்டோட வின்டர் டயட்டில் இன்க்ளூட் பண்ணுங்க. இந்த ஆரஞ்சை கிட்ஸுக்கு எப்படி எல்லாம் கொடுக்கலாம்? அப்படியே ஃப்ரூட்டாகவே நீங்கள் தோலை பீல் பண்ணிவிட்டு கிட்ஸுக்கு சாப்பிட ஸ்நாக்காக கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா சுகர் ஆட் பண்ணாமல் ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணியும் கொடுக்கலாம். ஸோ பட் எனி காஸ்ட் நீங்கள் கண்டிப்பாக இந்த ஃப்ரூட்டை குழந்தைக்கு கொடுத்துருங்க. சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் அதிகமாக சாப்பிட்றதுனால குழந்தைங்களுக்கு நார்மலாகவே இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஏதாவது சிக்னஸ் வரும்போது அதுலேருந்து ஃபாஸ்ட்டாக ரெக்கவர் பண்ணுறதுக்கும் பாடியோட டிஃபென்சிவ் மெக்கானிசமை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ பேரண்ட்ஸ், வின்டர் சீசனில் கோல்ட் ஃபீவர் எல்லாம் குழந்தைங்களுக்கு வர்றது ரொம்பவே காமன் தான். அதை நம்ம எக்ஸாஜரேட் பண்ணுறதை விட்டுட்டு இம்யூனிட்டி பூஸ்டிங் ஃபுட்ஸை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தாலே அடிக்கடியாக வரதான கோல்ட் ஃபீவர் எல்லாம் கண்டிப்பாக குறைஞ்சிரும். Until I meet you in the next video, healthy habits today is equal to strong immunity for your child. This is Steffi signing off. Take care. Bye-bye. அப்போ ஆரஞ்சு பழம் குளிர் காலத்தில் சாப்பிடலாமா?